ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெஜ் உஷா குக்கிங். நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லெமனும் ஹனி வச்சு ஒரு கேண்டி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், காஞ்ச சுக்கு இருக்கு இல்லையா, இந்த காஞ்ச சுக்கை வந்து இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 3 வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன பட்டை துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 5 கிராம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வந்து ஒன்று பதியாக இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஓரளவு வந்து அரைச்சிக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம சுக்கு வந்து மிக்சியில் போட்ட உடனே அது பிளேடு போயிடும். அதனால் வந்து நம்ம லைட்டாக வந்து இந்த மாதிரி இடிச்சிக்கிட்டு சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நைஸாக பவுடர் ஆகும். இப்போ இது நம்ம இடித்து வச்சுருந்ததெல்லாம் வந்து இதில் சேர்த்துடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தமாக நம்ம இதே போட்டு அரைச்சா நைஸாக அரையாது. அதனால் கொஞ்சோண்டு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு உங்களால் பவுடரை நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடராக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இந்த நாராக இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் நம்ம நைஸாக அரைச்சதுனால இருக்குது. சப்போஸ் அந்த ஏலக்காய் சாப்பிடும்போது வாயில் பசங்க எடுக்கிறாங்கன்னா நீங்கள் ஏலக்காய் வந்து சேர்க்க வேணாம். நான் வந்து ஏலக்காவும் ஒரு 3 சேர்த்துருக்கேன் சின்ன சின்னதாக. இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். பசங்களுக்கு கொடுக்கறதுனால நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். வெள்ளை சக்கரையும் சேர்த்துலாம், ஆனால் உடம்புக்கு வந்து அது நல்லதில்லை. இப்போ இது நாட்டு சக்கரை வந்து 1 கப்பு சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து கொதித்து ஒரு நுரை பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து கொதிக்க வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கரைஞ்சி வந்த பிறகு வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அதில் மண் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக அப்படியே கொதிக்க வைங்க. இப்போ இது நாட்டு சக்கரைன்றதுனால மண்ணு கிண்ணு எல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது. இதில் வந்து கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேன் எடுத்து வச்சுருக்கேன். தேன் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம எடுத்து பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பவுட்ரு, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு டைம் நீங்கள் பண்ணும்போது கூட அது யூஸ் ஆகும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதையுமே நல்லா வந்து கொதித்து வரணும். இப்போவே நுரை வந்துருச்சுன்னு ஆஃப் பண்ணாதீங்க. அது எந்த மாதிரி பதம்ன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் பதம். இப்போ இது எடுத்துட்டு நீங்கள் இந்த தண்ணியில் விடும்போது நல்லா வந்து கைக்கு இந்த மாதிரி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கப்பில் விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது கையில் வந்து இந்த பதம் வரணும். நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் உருண்டை வரணும். பாருங்கள்,
இந்த பதம் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி உங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இது இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருக்கும்ல, பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பரும் இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு A4 ஷீட் எடுத்துகிட்டு அந்த பேப்பர் ஃபுல்லும் நல்லா ஆயிலை தடவி விடுங்க. தடவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டர் பேப்பர் அந்த பேப்பர் மேலே அப்படியே ஒன்று ஒன்றா கரண்டிலையோ இல்லை ஸ்பூன்லேயோ இப்படி நம்மலாம் வடகம்லாம் விட்டுட்டு வரோம்ல, அந்த மாதிரி ஒரு ட்ராப்பாக விட்டுட்டு வாங்க. இப்போ என்கிட்ட இது இருக்கிறதுனால நான் இதில் விடுறேன். நீங்கள் இல்லைன்னா அப்படி விடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஸ்பூன் எடுத்து இதுக்குள்ளே வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லாமே ஊற்றிட்டோம். இதை கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 இல்லை 3 மணி நேரம் வச்சுட்டு அது ஃபுல்லும் நல்லா கூல் ஆறிடணும், சில்லுன்னு ஆகணும். அந்த அளவுக்கு வந்து இது வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ இது கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அழகாக நம்ம எடுத்தோம்னா அப்படியே வந்து வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு எல்லாமே. இந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா நான் மிச்சம் ஆயிடுச்சு இல்லையா, அது கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. அதை கையிலே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கையிலே வந்து மீதியானதை இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய லெமன் ஹனி கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இதை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் வந்து நம்மளே ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.